ஸ்ரீமத் பகவத்கீதா சாப்டர் 12 ஸ்லோகங்கள் 9, 10, 11, 12, 13. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத்தச்சித்தம் சமாதாத்தும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அப்யாசயோகேன ததோ மாமிச்சாப்தும் தனஞ்சய. அப்யாசேப்ய சமர்த்தோசி மத்கர்ம பரமோ பவ. மதர்த்தமபி கர்மாணி குர்வன் சித்திமவாப்ஸ்யசி. அதைத்ததப்யசக்தோசி கர்த்தும் மத்யோகமாஸ்ருதः. சர்வகர்ம பலத்யாகம் ததः குரு யதாத்மவான். ஸ்ரேயோ ஹி ஞானமப்யாசாத் ஞானாத்யானம் விசிஷ்யதே. தியானாத் கர்மபலத்யாகः தியாகாத் சாந்திரனந்தரம். அத்வேஷா சர்வபூதானாம் மைத்ரः கருண ஏவ ச. நிர்மமோ நிரஹங்காரः சமதுக்க சுக்கட்சமீ.